பழைய பாலம் பாம்பன் பாலம் இங்கே இருந்து வருதுங்க. இப்போ ஓகே ப்ரோ ஓகே தெரியுதாங்க அந்த சன்செட்டு போகிறதுலாம் சன்செட்டு மலை. ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் அஃப்ரான். எல்லோரும் எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேன் நம்புகிறேன். இன்றைக்கி என்ன விளாக் அப்படின்னா உண்மையிலே தெரிலங்க என்ன விளாக்குன்னு. செம்ம போராக இருந்துங்க வீட்டில் இருக்கு. சரி அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுவோம் நம்ம டோரோட. கிளம்பியாச்சுங்க. போயிட்டு உங்களுக்கு என்ன விளாகுன்னு நான் கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் கேரளா புதுசாக வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. பெல் ஐக்கானை தொட்டு ஆளில் போட்டுக்கிறேங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே குறைக்கும் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளம்பியாச்சு கைஸ். இந்த பிக்கப் பண்ணிட்டு டேரெக்டாக எங்கே போகிறோம் அப்படின்னா பாம்பன் பிரிட்ஜு தாங்க போகிறோம். பாம்பன் பிரிட்ஜ் விளாக் போடுறது மைண்ட் செட் இருந்துச்சு. அவடா டக்குன்னு ஃபிக்ஸ் ஆகியாச்சு. பாம்பன் பிரிட்ஜு போகிறோன்ட்டு நான் உண்மையிலே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. சரி இங்கே போகிறோம் அப்படின்னா செம்ம போராக இருந்துச்சு. அதோட ஃபோன் எடுத்து டக்குன்னு ஒரு சடன் பிளானை போட்டு கிளம்பிட்டோங்க. எனக்கு ஒரு சாங் தாங்க மைண்டில் வருது. வேற மாதிரிங்க, வேற மாதிரி ரோடு, தரமான ரோடுங்க. உச்சப்பள்ளி ஏரியாவில் ரீச் ஆயிடுச்சுங்க. உச்சப்பள்ளி வந்தாச்சு. வர்றாச்சு. யார் இது? சித்தப்பு, நீங்க எப்போ வந்தீங்க? மண்டபம் கேம்ப் ரீச் ஆயாச்சுங்க. நம்ம பைக்கில் நம்ம பெட்ரோலை போட்டு சோலோவாவோ இல்லை ஃப்ரெண்டு கூடவோ அப்படி போகும்போது ஒரு ஃபீல் இருக்க பாருங்க. வேற மாதிரிங்க. டென்ஷன் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஒன்லி ட்ராவலிங் மைண்டு மட்டும்தான். அதெல்லாம் வேற மாதிரி ஃபீலாக இருக்குங்க. அதாவது சோலோ ரைட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸு கூட அடிக்கடி ட்ராவலிங் பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. மண்டபம் ரீச் ஆக போகிறோங்க. இந்த ரோடை மட்டும் போகிறாங்க. ஆமாம், நான் ரிட்டர்ன் வரும்போது உங்களை காட்டுறேன். ரோட்டில் சடனாக வந்து பிக்கப்பாக ஏறும்போது அப்படியே ஒரு மாதிரியான ஃபீல் ஆகுங்க. அந்த ரோட்டில் சடனாக ஏறி போகும்போது அந்த ஃபீலே வேற மாதிரி இருக்குங்க. மண்டபம் வந்துட்டாங்க. மண்டபம் ரீச் ஆகிட்டோம். டைரெக்டாக போயிட வேண்டியதான். பாம்பன் ரீச் ஆக போகிறோம் அப்படிங்கிறதுக்கு கருவாடு ஸ்மெல்லாம் வருதுங்க. அப்போ அந்த ஸ்மெல்லை சுவாசிக்கும் போது ஒரு பாட்டு வருங்க. பாம்பன் ரீச் ஆகிட்டோங்க. ஸ்லோவாக போகிறோம் பாருங்க. வியூவை பாருங்க. பாம்பன் ரீச் ஆகிட்டோம் கைஸ். வியூவை பாருங்க, வேற மாதிரிங்க. ஆனால் சுற்றி கடல் தாங்க. வேற மாதிரிங்க. ஆனால் இந்த பாலம் மட்டுமே 4 கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க. 4 கிலோமீட்டர்ஸ் இருக்குது பாலமே.
ஐயோ சித்தப்பு. பாலம் வேலை நடந்துட்டு இருக்குங்க. இப்போ தாங்க பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அதான் பளிச்சுன்னு இருக்கு பெயிண்ட்டு. வேற மாதிரிங்க. போட்டு இதெல்லாம் தெரியுதானு தெரியல உங்களுக்கு. கம்மியாக தாங்க இருக்கு. நான் ஏற்கனவே வந்தப்ப அதிகமான இதெல்லாம் கம்மிங்க. போட்டு இதெல்லாம் கூடவே இருக்குங்க. பாலம் வேலை நடந்துட்டு இருக்கு கைஸ். என்ன ஒரு இது வேற மாதிரிங்க. ஏங்க பாலம் சென்டருக்கு வந்துட்டோங்க. பாலத்தோட சென்டருங்க இது. ஸ்மெல்லு வேற மாதிரிங்க. கருவாடு ஸ்மெல்லு. அப்பா நான் எங்களுக்கு இந்த இதில் இருந்து பழகிருச்சுங்க. டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. அவ்வளோதாங்க. பாலம் இறங்குதுங்க. அப்புறம் பாலம் எண்டிங் வந்துடுங்க. அவங்க எண்டிங் வரைக்கும் போயிட்டு வீடியோ போடுறோம் பாருங்கள். தேங்க பாலம் எண்டிங் வந்தாச்சுங்க. பாலம் எண்டிங் வரையும் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன் கைஸ். பாலம் எண்டிங். இங்கேருந்து பார்த்தா பாலத்தை வரேங்க. வேற மாதிரி இருக்குங்க. வேற மாதிரி இருக்குங்க பாலம். சேஃபை பற்றிலாம் இல்லையா? பாலம் சேஃபு வேற மாதிரியாண்ணா. சென்டருக்கு தான் போகிறோம். அந்த விவோ பற்றிலா ரொட்டேட் ஆகிறதா? வேற மாதிரி இருக்கு பாருங்க. கப்பலில் வந்துருக்கேன். ரைட், நம்ம இன்னும் சிங்கிளாகவே சுற்றி தர்றோம். கப்புள்ஸ் ரைடோட வராங்க. நம்ம இன்னும் சிங்கிளாகவே சுற்றிட்டு இருக்கோம். உண்மையிலே வேற மாதிரி இருக்குங்க. மேக்ஸிமம் எனக்குலாம் இந்த மாதிரி இதுனா ரொம்ப லைக் பண்ணுவாங்க கைஸ். சென்டருக்கு வந்தாச்சுங்க கைஸ். உங்களுக்கு தெரியுதானு தெரில. இங்கே வரைக்கும் பாருங்கள். ஃபுல்லாக போட்ஸ் தாங்க. ஃபுல்லாகவே போட்ஸ் தாங்க. ஜூமிங் பண்ணி காட்டுறோம். வேற மாதிரி இருக்குங்க. ஆனால் இது ஃபுல்லாமே பாமனுங்க. இது ஃபுல்லாமே பாமன். கைஸ் இதாங்க பழைய பாலம். பாமன் பாலம். ட்ரெயின் ட்ராக் முதலேருந்து வருங்க.
இப்போ அந்த பாலத்தெல்லாம் எடுத்தா கைஸ் ஃபுல்லாமே காட்டுறோம் பண்ணுங்க. ஃபுல்லாமே இந்த பாலம் ஃபுல்லாமே பாலம் வேலை நடந்துட்டு இருக்கனால மண்டபத்தோடு ஸ்டாப் ஆகுதுங்க ட்ரெயின். இங்கே இருந்து வருதுங்க. இப்போ இன்னொன்று செகண்ட் பாலம் ஒன்று ஜாயின் பண்ணுறாங்க. அங்கே இருந்து டைரெக்டாக இங்கே வந்து இங்கே ரொட்டேட் ஆகிடுதுங்க. அந்த ட்ராக்ல டைரெக்டாக அங்கே போய் ரீச் ஆகும் பாமன். இந்த கடல் இன்னிங்க வரைக்கும் அந்த இது வரைக்கும் போய் ரீச் ஆகுங்க பாமன் ஸ்டாப் வரைக்கும். வேலை நடந்துகிட்டு இருக்குங்க ஃபுல்லாக. நான் வேறு மாதிரி இருக்கு கேஸ். அந்த இடத்த நின்று ஷோ பண்ணுறது வேற மாதிரி கேஸ். பாம்பன் பாலத்தை பார்த்தாச்சு. மைண்டை ஃப்ரெஷ் ஆக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. மணி இப்போ 6 o'clock ஆச்சுங்க. டேரெக்டாக அப்படியே வீட்டுக்கு தாங்க. இடையில போய் டீ சாப்பிட்டு டேரெக்டாக வீட்டுக்கு கிளம்பிடுவோங்க. பையன் க்யூட்டாக பண்ணாங்க. கைஸ் இந்த இடத்த காட்டுறேன்னு சொன்னல. இது பார்க்க இப்படி தானாங்க இருக்கு. டேரெக்டாக போன பாருங்க. ஆகா வேற மாதிரி வேற மாதிரி ஃபீல். வேற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு தெரியுதாங்க அந்த சன்செட்டு போகிறதுலாம், சன்செட்டு மறையிறது வேற மாதிரி இருக்கு கைஸ். சன்செட் ஆகுறது உங்களுக்கு தெரியுதா கைஸ்? வேற மாதிரி இருக்குங்க. ஓகே கைஸ், நான் இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் vlogல சந்திப்போம். டாடா பை பை சி. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.